எளிமையான முறையில் பாதாம் பால் பவுடர் வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாதாம் பால் பவுடரை வந்து நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு நம்ம வெளியில் கிடைக்கக்கூடிய அந்த ஹெல்த் ட்ரிங்க், அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து வாங்கி கலந்து கொடுக்கறதுக்கு பதிலாக இது மாதிரி எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து வீட்டில் எளிமையான முறையில் சுத்தமாக நம்ம வந்து பண்ணின இந்த பாதாம் பால் வந்து சேர்த்து கொடுக்கும்போது பசங்களுக்கு வந்து நல்ல தெம்பாக இருக்கும். நைட்டு வந்து பால் குடிக்கிற பழக்கம் இருக்குது, பெரியவங்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் இருந்தது அப்படின்னா இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா தூக்கமும் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய இந்த பாதாம் பால் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதாம் பால் பவுடர் பண்ணுறதுக்காக கடாயில் 1 கப் அளவுக்கு பாதாம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த 100 கிராம் பாதாமை வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்க போகிறோம். கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இது வந்து மீடியமாக வச்சுட்டு இந்த பாதாமை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வறுத்துக்க போகிறோம். பாதாமில் இருக்கக்கூடிய அந்த தோல் நல்லா செவந்து போகக்கூடாது. நல்லா சூடு வந்தால் தான் உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதெல்லாம் வந்து போகும். அதுக்காக தான் நம்ம வந்து வறுத்துக்கிறது. இது கூடவே ஒரு 15 முந்திரி பருப்பு, ஒரு 20 பிஸ்தா பருப்பை வந்து சேர்த்துட்டுருக்கேன். முந்திரி பருப்பும் பிஸ்தாவும் நீங்கள் வந்து கம்மியான அளவில் சேர்த்துனா தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னா வறுத்துட்டு பொடி பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் உங்களுக்கு வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். பாதாமோட அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிடும். அதுக்காக தான் உங்களுக்கு நிறையா பிடிக்கணும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு பிஸ்தா சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வறுத்துண்டாச்சு. கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் வறுபட்டிருக்கணும். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயிலே ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் வந்து சேர்த்துட்டுருக்கேன். ஏலக்காய் கொஞ்சம் நீங்கள் நிறையா போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஏலக்காவும் இந்த வெறும் கடாயிலே லைட்டாக வறுத்துட்டோம் அப்படின்னா அந்த தோல் உரிச்சிட்டு பொடி பண்ணுறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். இப்போ ஏலக்காய் வந்து நல்லா வறுப்பட்டு எடுத்து இதையும் வந்து ஆற வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு பாதாம் எல்லாமே வந்து நல்லா ஆறிடுத்து. அதே மாதிரி இந்த ஏலக்காவும் ஆறிடுத்து. ஏலக்காவை அப்படியே நம்ம வந்து பொடி பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த தோல் வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக தெரியும். பசங்க வந்து பால் குடிக்கும்போது வேண்டான்னு சொல்கிறதுக்கான அந்த சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தோலை எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏலக்காவோட விதைகள் மட்டும் சேர்த்துட்டா போகிறோம். இதை உங்களுக்கு கையால் உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக இது மாதிரி உரலோட அந்த இதை வச்சு நீங்கள் லைட்டாக தட்டினாலே போகிறோம். நம்ம வறுத்ததுனால டக்குன்னு வந்து உங்களுக்கு உடஞ்சி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏலக்காயில் இருக்க அந்த பருப்பு வந்து எடுக்கிறதுக்கு வந்துடும். நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும் நீங்கள் இது மாதிரி போடும்போது. ஏலக்காவோட அந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி பொடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா ஒரு அடிகனமான மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சிட்டு எடுத்துட்டுருக்கேன், கொஞ்சம் கூட இல்லாமல். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி 1 கப் அளவுக்கு சர்க்கரை, அதாவது கல்கண்டு வந்து எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், கல்கண்டு சேர்க்கலாம், இல்லைனா பெரிய பெரிய கல்கண்டு கிடைக்கும் அது கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். நார்மல் நாட்டு சர்க்கரை சேர்க்கக்கூடாது. இதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பாதாமுக்கு நான் வந்து 200 கிராம் அளவுக்கு கல்கண்டு எடுத்துட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நிதானமான அந்த ஸ்வீட்னஸில் இருக்கும். சர்க்கரையை வந்து நல்லா ஃபைனாக நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கணும், கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல். சர்க்கரையை பொடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சர்க்கரை வந்து ரொம்ப நாள் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுனா மிக்ஸி வந்து சூடாகும். ஸோ அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு தான் நீங்கள் வந்து அடுத்தது பொடி பண்ணணும். அடுத்து இதே மிக்ஸி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுட்டுருக்கிற அந்த முந்திரி பருப்பு பாதாம் பிஸ்தா எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நீங்கள் பொடி பண்ண மாதிரி கண்டினியூவாக போடக்கூடாது. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து சேர்த்துட்டுருக்கேன். இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி போடும்போது அந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ சேர்த்துட்டுருக்கேன். குங்குமப்பூ சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கொரப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு ஃபைனாகவே பொடி பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹரிணி சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணும்போது அந்த கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். விட்டு விட்டு தான் பொடி பண்ணோம். கண்டினியூவாக போட்டிங்க அப்படின்னா எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு பாதாமை வந்து பொடி பண்ண சர்க்கரையோடு வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒன்றா போட்டு பொடி பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து சரியாக உங்களுக்கு பொடி ஆகாது. அதனால தான் தனித்தனியாக நம்ம வந்து பொடி பண்ணியிருக்கோம். இப்போது இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். சர்க்கரை பொடியோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாமோட மிக்ஸ் வந்து நல்லா பொடி கலந்து வரணும். ஸோ அதனால் தனித்தனியாக இல்லாமல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைனா இது ரெண்டுத்தையும் சேர்த்து திருப்பியும் வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து கூட எடுக்கலாம். பொடி பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன் நான். உங்களுக்கு வந்து கரண்டியால் கலக்க முடியல அப்படின்னா நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம கடையில் வாங்கும்போது இதில் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் வந்து ஆட் ஆகிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வீட்லேயே பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கலருமே சேர்க்காம குங்குமப்பூவும் மஞ்சள் பொடியும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அந்த குங்குமப்பூவோட கலரே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வாசனையும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பரான பாதாம் மிக்ஸ் பவுடர் வந்து ரெடியாக எடுத்து இதை வந்து நீங்கள் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இல்லைனா சூடாக காய்ச்சின பால் கூட இந்த பொடி சேர்த்து கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். 2 மெத்தடில் சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணணும். அந்த சூட்டோடு நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா வேர்த்து விட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நாளைக்கு அப்படியே வச்சு ஆறினதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி அலம்பி தொடச்சி வச்சு ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் வரையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்கும் போது இந்த பாதாம் முந்திரியோட அந்த ஒரு எண்ணெய் ஒரு வாசனை வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுனாலே போகிறோம். உங்களுக்கு அந்த 1 மாதத்துக்கு கவலையே இல்லை. பசங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கோ எதுவுமே ஆட் பண்ணாமல் இப்படி கொடுத்துடலாம். நிறைய பசங்க வந்து ட்ரை ஃப்ரூட்ஸே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் இது மாதிரி நல்லா பொடி பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. மினிமமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு இதே உங்ககிட்ட வந்து பிஸ்தாவோ முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா வெறும் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட சாய்ஸ் தான் இது. இப்போது இந்த ஹெல்த் மிக்ஸ் அந்த பாதாம் பால் பவுடர் வந்து சூப்பராக ரெடியாக எடுத்து ஸோ அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பால் எப்படி கலக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போது சூடான பாலில் தான் உங்களுக்கு வந்து கலந்து காமிக்கிறேன். 1 கிளாஸ் அளவுக்கு சூடான பால் எடுத்துட்டுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் வந்து இந்த பாதாம் பால் பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம மஞ்சப்பொடி அப்படியே டேரெக்டாக சேர்த்ததுனால அந்த மஞ்சப்பொடி வாசனை வருமோ அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கூட அந்த மஞ்சப்பொடியோட வாசனை வரவே வராது. அதே மாதிரி இந்த சூடான பாலில் அந்த மஞ்சப்பொடி குங்குமப்பூ சேரும்போது அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து அந்த பாதாம் பால் பவுடர் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோர்ஸாக பொடி பண்ணுறது பிடிக்கும், அந்த பாதாம் வந்து வாயில் கடிப்படுறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படி கூட பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஹரிணிக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து ஃபைனாக பொடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பாதாம் பால் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதை வச்சு பாதாம் பாலும் எப்படி கலக்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த பாதாம் பால் பவுடரை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.